இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாயு முதிரை இருக்கு இல்லையா, இதுவும் வாயு முதிரை தான், இதுவும் வாயு முதிரை தான். இது வாயு பேலன்சிங் முத்ரா, இது வாயுவை குறைக்கும் முதிரை. இந்த வாயுவை குறைக்கும் முதிரை நீங்கள் தினமும் தொடர்ந்து பயிற்சி பண்ணும். அதாவது 10 நிமிஷம், காலையில் 10 நிமிஷம், நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சாயந்தரம் 4 மணிக்கு மேலே தூங்கிறதுக்குள்ளே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இந்த வாயுவை குறைக்கும் முதிரை குரட்டை தொல்லை இருக்கிறவங்க கண்டிப்பாக பயிற்சி பண்ணணும். ஸோ உங்களுக்கு உடம்பில் இருக்கக்கூடிய இந்த வாயுவெல்லாம் வெளியே போயிடும், எக்ஸஸ் வாயுவெல்லாம் வெளியே போயிட்டு உங்களுக்கு சுவாச பாதையில் தடை ஏற்படுத்தாமல் இருக்கும் தூங்கும்போது.